ஹாய், இன்னைக்கு என்னோட ஃப்ரிட்ஜில் நான் என்ன ஸ்டோர் பண்ணிக்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டோர் இருந்து பார்க்கலாம். இந்த ட்ரேல 4 நெயில் பாலிஷ், 2 முட்டை வச்சிருக்கேன். இந்த டப்பாவில் வந்து மஞ்சள் கட்டி வச்சிருக்கேன். வெளியே வச்சா டக்குன்னு பூச்சி பிடிச்சிரும். ஃப்ரிட்ஜில் வச்சா அந்த அளவுக்கு இதாகாது. இதில் வந்து பாதாம் பருப்பு, அப்புறம் முந்து பருப்பு சொல்கிறதுக்குள்ள இந்த டப்பா வந்து வெளியே ஆட்டி போட்டு போயிடுச்சு. அப்புறம் வந்து கவரில் வந்து புட்டு மாவு என்னோட ஃப்ரெண்ட் அரைச்சி சேல் பண்ணுறாங்க. அவங்க கிட்ட வாங்கி வச்சிருக்கேன். டப்பா போட்டு ஸ்டோர் பண்ணணும். அப்புறம் வந்து பேக்கெட்ஸில் வந்து கோதுமை ரவா, பஜ்ஜி பண்டா மிக்ஸ், அப்புறம் வந்து ஸ்கூலில் கொடுத்த மாவு வச்சிருக்கேன். இந்த டப்பாவில் வந்து இந்த பச்சை கருப்பு காஞ்ச திராட்சை வச்சிருக்கேன். இதில் வெளியே வச்சு எறும்புல தாங்க முடியல, அதான் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். தம்பி கொடுத்தப்போ ஆஃப் எடுத்து வெளியே வச்சுட்டு அப்புறம் கூலிங் பண்ணதுக்கப்புறம் கொடுப்பேன். இந்த வாழையில் வந்து பால் 2 நேரத்துக்கும் சேர்த்து வாங்கிப்போம். இதில் வந்து லைன் டேட்ஸ், இந்த பாக்ஸில் வந்து ஜாம் இருக்குது. அப்புறம் இது பட்டரு, லைன் டேட்ஸு, கிமியா டேட்ஸு. அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து பஜ்ஜி மிளகா வச்சிருக்கேன். இது ஜூஸ் போடுறதுக்காக. அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சமாக பாக்ஸில். அப்புறம் இந்த பாக்ஸில் வந்து இட்லி மாவு, இது இஞ்சி பூண்டு மிக்ஸு. இது ஃபுல்லாகவே தம்பிக்கு ஸ்கூலில் கொடுக்குற மாவு. வெளியே வச்சு எறும்புறோம். இந்த ஃப்ரீஸை நாங்கள் எப்பயுமே யூஸ் பண்ண மாட்டோம், எதுவும் வைக்க மாட்டோம். இவ்வளோ தாங்க என்னோட ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க ஐட்டம்ஸ். அப்புறம் தக்காளி பழம், பூண்டு இதெல்லாம் முகத்தில் போட்டு வச்சுப்பேன். எனக்கு தக்காளி பழம் ஃப்ரிட்ஜ் வச்சா பிடிக்காது. அப்புறம் வந்து வெள்ளை பூசணிக்காய் ஜூஸ் போடுறதுக்காக வச்சிருக்கேன். அப்புறம் வெங்காயம் இதெல்லாமே இந்த ட்ரெயில போட்டு வச்சிருக்கேன். இப்படி தான் நான் ஸ்டோர் பண்ணிப்பேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.